ஸ்ரீலங்கால மிக மிக அழகான ஊர்கள்ல முக்கியமானது மஸ்கெலியில தான் சிவனொளி பாதமலை காணப்படுது. அதற்கு அடுத்தபடியாக கார்ட்மோர் வாட்டர்ஃபால மிக மிக ஒரு அழகான இடமாக நாங்க ஹைலைட் பண்ணலாம். இங்க கார்ட்மோர் வாட்டர்ஃபால் மஸ்கெலியா டவுன்ல இருந்து 14 கிலோமீட்டர் தூரத்துல காணப்படுது. இங்க அப்பர், மிடில், லோவர் சொல்லி 3 ஏரியாக்கள் காணப்படுது. இதுல அப்பர் கார்ட்மோருக்கு போறதுக்கு கவர்மெண்ட் நமக்கு அனுமதி தருது இல்ல. மிடில் கார்ட்மோருக்கு போறதுக்கு ஒரு கிராமத்துக்கு ஊடாக பயணிச்சோம்னு சொன்னா நீர்வீழ்ச்சி ஆரம்பிக்கிற இடத்துக்கு 100 மீட்டர் முன்னால வர வாகனத்திலேயே போய் சேரலாம். முக்கியமா அங்க கேம்பிங் போட்டு தங்கிக் கொள்ளலாம். வியூஸ் பார்க்கறதுக்கு மிக மிக அழகாக காணப்படும். குளிக்கிறதுக்கும் ஆழங்குறைஞ்ச இடங்கள் காணப்படுறதால ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியில குளிச்சு விளையாடி நீங்களும் உடல் சுட்ட தணிச்சு கொள்ளலாம். அடுத்ததாக லோவர் கார்ட்மோர்னு வாட்டர்ஃபால் முடிகிற இடத்துக்கும் வந்து பார்வையிடலாம். அங்க வாட்டர்ஃபாலை பாக்குறதோட நிப்பாட்டி கொள்றது எங்களுக்கு சேஃப்டியானது. ஏனென்றா அங்க ஆழமான நிறைய இடங்கள் காணப்படுறதால குளிக்கிறது சேஃப்டி இல்லை. நிறைய பேர் அந்த இடத்துல குளிச்சு உயிரிழந்திருக்கிறாங்க. அதனால எல்லாருமே மிடில் கார்ட்மோர்ல மட்டுமே குளிச்சு கொள்ளுங்க. கார்ட்மோர் வாட்டர்ஃபால் சம்பந்தமான ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல இருக்குது. பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.